ஹலோ ரைடர்ஸ், வெல்கம் பேக் ரைடர் எக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ட்ராவல் வீடியோ பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா, ஊட்டி போயிட்டு ஊட்டியிலேருந்து மசினகுடி போக போகிறோம். இப்போ நாம் வந்து மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோட்டில் இருக்கோம். அதாவது அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கோம். இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் வரும். பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஊட்டி தான். ஊட்டியில் போய் தான் நிப்பாட்டுறோம். ஆனால் ரைடிங் ஜாக்கெட் போட்டு இது வரைக்கும் போனது கிடையாது. இதுதான் முதல் வாட்டி. பார்க்குறவங்களாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க. ரோட்டில் போகிறவங்களாம் வினோதமாக பார்க்குற மாதிரி. இரநூறுண்ணா. ஆ ஆ ஜீரோ பார்த்தீங்கன்னா அது வீடியோண்ணா. ஸ்கேனர் எங்கே இருக்கு? பெட்ரோல் அடித்தாச்சு. நீ போக வேண்டிதான் நேராக. ஆல்ரெடி நேற்று நைட்டே பெட்ரோல் அடித்து வச்சிட்டேன் 500 ரூபாய்க்கு. அதனால் இப்போ வந்து கம்மியாக தான் அடிச்சிருக்கேன். போதும், போயிட்டு வந்துடலாம். ரைடர்ஸ் மேட்டுப்பாளையம் வந்துட்டோம். இப்போ மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர்லேருந்து ஊட்டி இந்த ரூட் வழியாக தான் நம்ம போக போகிறோம். ஊட்டியிலேருந்து கல்லட்டி ரோடு வழியாக மசினகுடி போகிறோம். மேட்டுப்பாளையம் பஸ்ஸு குறுக்க வருது. நிறுத்திடுவோம், போயிடலாமா? போக வேண்டியதான். ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கட் அடித்தோம்னா கோத்தகிரி ரோடு வரும். ஊட்டிக்கு முன்னாடியே திரும்பணும். ஊட்டிக்கு 45 கிலோமீட்டர் இருக்குது. ஊட்டி ஸ்ட்ரெயிட்டு, குன்னூர் ஸ்ட்ரெயிட்டு, கோத்தகிரி லெஃப்டா. இருக்கிறதே 2 லோடு தான். இந்த இடம்னா குன்னூர், ஊட்டி அந்த மாதிரி. குன்னூர் ஒரு செக் போஸ்ட் இருக்கும், போலீஸ் இருப்பாங்க. அதை மட்டும் தாண்டிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சு. நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை, போயிடலாம். இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட் வேறு இல்லை. இன்சூரன்ஸ் இருக்குது, அந்த பேப்பர் வேறு எங்கே போய் தொலைஞ்சதுன்னு தெரில. ஊட்டி ரோட்டில் இவ்வளோ டிராஃபிக்னு பார்த்ததே இல்லை. பிளாக் தண்டருக்குள்ளே போகிறதுக்காக இவ்வளோ டிராஃபிக்கு. ஐயோ, போலீஸா?
செம்ம டிராஃபிக்கு. போலீஸ் எதுக்கோ நிப்பாட்டி வச்சு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கேருந்து ஹில் ஸ்டார்ட் ஆகுங்க. 1/2 hour லாஸ். 7 to 7:20 என்னமோ இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் பின்னாடின்றதுனால எனக்கு கேட்கல. முன்னாடின்றது வந்து அதை ரெக்கார்ட் பண்ணிடலாம். அப்புறம் கிளம்புன்னு சொன்ன உடனே எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க பைக்கர்ஸ்லாம். இது வரைக்கும் சோலோவாக நான் ரைட் பண்ணதே கிடையாது. எப்போவுமே சோலோ வித் பில்லியன் இல்லைன்னா 2 பைக் 3 பைக் தான் வருவோம். ஒரு வாட்டி சும்மா தனியாக வந்து பார்க்கலாமேனு மசினகுடிக்காக தான். மசினகுடி 75 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. இங்கேருந்தே மசினகுடிக்காக ஐடென்டிஃபிகேஷன் நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏர்பின் பெண்ட். அடிச்சு நோத்திட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். வாங்கி புறமா போய்க்கோ. டிராஃபிக்காக இருக்குது. இந்த ரோட்டில் கூட்டமே இருக்காது. நீங்கள் என்னென்னா இந்த போலீஸ்காரங்க பண்ணது தான் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி இப்போ செம்ம டிராஃபிக் ஆகி போச்சு. மேலே அந்த குன்னூர்கிட்ட என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரில. அங்கே ஒரு செக் போஸ்ட் வேறு இருக்குது. அந்த செக் போஸ்ட்டை தாண்டிட்டோம்னா போய்க்கலாம். மேட்டுப்பாளையம் தாண்டி இப்போ குன்னூர் ரோட்டில் வந்து போய்கிட்டு இருக்கோம். மசினகுடி 68 கிலோமீட்டர். ஊட்டி போகிற ரோட்டில் ஊட்டிக்குன்னு மென்ஷன் பண்ணாமல் ஃபுல்லாக மசினகுடிக்கு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நேரம் ரெக்கார்ட் பண்ணாமல் கேமரா ஆன் பண்ணாமல் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வ்ளாக் பண்ணால் இப்படி தான் இருக்கும் போல். அனுபவப்பட்டால் தான் தெரியுது. கேமரா டக்குன்னு ஆன் ஆகுது. ஆஃப் பண்ணலான்னு பண்ணால் ஆன் ஆகுது. இவ்வளோ நேரம் பேசுனது பூரா வேஸ்ட்டு. இன்னும் குன்னூரே வரலைங்க. நல்ல கிளைமேட் ஜில்லுன்னு இருக்குது. வரும்போதே கிளைமேட் பார்த்துட்டு தான் வந்தேன். மசினகுடியில் 25 டிகிரி செல்சியஸு, ஊட்டியில் வந்து 24 டிகிரி செல்சியஸு. நல்லா வெயில் அடிக்கணும் தான் போட்டிருக்குது. வெயில் அடித்தாலும் குளிரும் தான், அது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் மழை வராதுன்னு சொல்லி போட்டிருக்கு. வரும்போது திரும்பி வரும்போது கரெக்டாக மழை வரும்னு நினைக்கிறேன். வந்து சொதைப்பூடுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் ஊட்டியில் மட்டும் 1 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் மழை போட்டிருக்கு. நம்ம 3 மணிக்கு கரெக்டாக வருவோம் மழைக்காக. அச்சோ இவனுங்களா. காலையிலங்கிறனால ஒன்றும் கேட்கல. இந்த லைட்டாக க்ராஸ் பண்ணி வந்தது தான் போலீஸ் செக் போஸ்ட்டு. இந்த செக் போஸ்ட்டை மட்டும் நம்ம தாண்டிட்டோம்னா வேறு எங்கேயும் ஊட்டி வரைக்குமே எங்கேயும் நம்மளுக்கு கேட்க மாட்டாங்க. ஊட்டி வரைக்கும் வேறு எந்த செக் போஸ்ட்டும் கிடையாது. போலீஸ் எதுவும் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆரம்னாச்சும் போட்டிருக்கலாம் பஸ்ஸு. அது கூட எங்களுக்கு கஷ்டம். நம்ம ஆளுங்க சிக்னல் கொடுத்துட்டாங்க. பைக்காரங்க யாருன்னே தெரியாது.
வந்த வேகத்தை பார்த்தீங்களா? எப்போவுமே லெஃப்ட் சைடு பெண்டிங் வரும்போது பிரச்சனை இல்லை, ரைட் சைடில் பெண்டிங் வரும்போது தான் பிரச்சனையே. ரைட் சைடில் திரும்பி போகிற மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து முன்னாடி ஆப்போசிட்டில் பஸ் வருதா அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நின்றுக்கணும், இல்லைன்னா லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் ஏறிக்கணும். லெஃப்ட் சைட் பெண்டாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, அவங்களே ரைட் சைடில் ஏறி போயிடுவாங்க. இப்போ இது வந்து லெஃப்ட் சைட் பெண்டு, இப்போ இது பிரச்சனை இல்லை, வந்தால் கூட பஸ் வந்தால் கூட அவங்க ஏறிடுவாங்க. நம்ம இந்த கார்னர்லேயே திருப்பிக்கலாம், நம்ம இப்போ ஸ்லோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இதுக்கு முன்னாடி வந்த பெண்டு வந்து அப்படி இல்லை, அது ரைட் சைட் பெண்டு. அந்த பெண்டில் வந்து நம்ம நின்று தான் ஆகணும், இல்லைன்னா பஸ் வரதை பார்த்து நம்ம ஆப்போசிட் சைடு வந்துடணும். ஆப்போசிட் சைடில் வரதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஆப்போசிட் லைனில் வந்தோம்னா அந்த லைனில் வரவன் ஒரு 4 பேர் நின்றுருப்பான், கரெக்டாக அவன்கிட்ட போய் நிற்போம், ஹீல்ஸில் ஒன்றும் பண்ண முடியாது. குன்னூர்கிட்ட வந்துட்டோம். அப்பப்போ டவுட்டாகவே இருக்குது, கேமரா ஆன் பண்ணனா லூஸ் மாதிரி தனியாக பேசிகிட்டு இருக்கேன் நான். 15 நிமிஷம் வீடியோக்கு மான மரியாதைலாம் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஓ, அவங்க வண்டி ஆஃப் ஆயிடுச்சா? வண்டி ஆஃப் ஆயிடுச்சு ரன்னிங்லேயே, அதனால தான் அந்த கார் அப்படி பிரேக் போட்டிருக்காங்க. அவங்க விலகிட்டாங்க, உஷாராக விலகிட்டாங்க. நல்ல வேலை நடு ரோட்டில் இடத்துல. கிட்டத்தட்ட ஊட்டி நெருங்கிட்டோம். செம்ம குளிருங்க, வெயில் தான் அடிக்குது. ஆனால் காலையில் நேரன்றனால மணி 8:45 தான் ஆகுது, 8:45. அதனால் குளிருது நல்லா, நல்லா சில்லுன்னு இருக்குது, ஐஸில் கை வச்ச மாதிரி. கால்லாம் மேலே தான் நம்மளுக்கு ரைடிங் ஜாக்கெட் இருக்குது, பேண்ட்டு போடலை, கால்லாம் நடுங்கிட்டு இருக்கு. ஜீரோ போடுறோன்னா பிரேக்கை போடுறோன்னா தெரியல. எங்கே போனாலும் டிராஃபிக்கு, ஊட்டிலே டிராஃபிக். வந்துட வேண்டியது. நாம் ஸ்ட்ரெயிட்டாக போகணும்னு நினைக்கிறேன். மைசூர் ரோடாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, பைகாரா அந்த ரோடாக தான் இருக்கும். எதுக்கும் மேப் எடுத்து ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம்.
ரைடர்ஸ் இப்போ தான் மேப் எடுத்து செக் பண்ணேன். நம்ம கரெக்டான ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ இந்த ரோட்டில் போனோம்னா ஸ்ட்ரைட்டாக கல்லட்டி செக் போஸ்ட்டில் விட்டாங்கன்னா மசினகுடி, இல்லைன்னா கல்லட்டியிலே திருப்பிட வேண்டியதான். ஆனால் ரொம்ப அவங்ககிட்ட கேட்க முடியாது. ஃபாரஸ்ட்டு செக் போஸ்ட்டா போலீஸ் செக் போஸ்ட்டான்னு தெரில. போலீஸ் ஃபாரஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கேட்கலாம், போலீஸ் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட பேசவே முடியாது. திருப்பி தான் ஆகணும். அவங்க திருப்ப சொல்லிடுவாங்க, அவங்க திருப்பிட்டு வந்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா கூடலூரை சுற்றிட்டு ஒரு 50 கிலோமீட்டர் சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்மளாம் வேறு லெவலில் இருக்குது. ரைடர்ஸ் இந்த மசினகுடி போகிறதா இருந்துச்சுன்னா கூடலூர் போய் போகிறத விட இந்த கல்லட்டி ரோடு தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரோட்டை நீங்களே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு, பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இந்த மரத்தெல்லாம் வந்து இந்த மரத்துக்காகவே வரலாம். என்ன கேட்டால் இந்த மாதிரி மரம்லாம் நம்ம ஊர் சைடே இல்லை, இருக்காது, இங்கே இருக்குது. இன்னும் ரொம்ப பழைய மரம் போட, இன்னும் நீட்டாக இருக்குது. அதாவது ஸ்லோவாக நம்ம ஓட்டிகிட்டு போனோம்னா அதுதான் சொர்க்கம். நான் ஒரு மணி 9:30, 6:30க்கு வண்டி எடுத்தேன். காலையில் 6:30க்கு வண்டி எடுத்து 3 மணி நேரம் ஆச்சு. அறுபத்தெட்டாம் அப்படிங்கப்பா, என்னங்கடா சொல்கிறீங்க? 68. பரவாயில்ல, நம்மளை எதுவும் கேட்காம விட்டுட்டாங்க. அந்த சைடு போனால் கூடலூர் சுற்றிட்டு போகிற மாதிரி, அதில் போனால் வந்து 68 கிலோமீட்ரு. ஆனால் நம்ம அதில் போக போகிறதில்ல, நம்மளை செக் போஸ்ட்டில் கேட்கவே இல்லை, விட்டுட்டாங்க. நல்லது. அதுக்கு அந்த ஒரு செக் போஸ்ட்டுக்காக தான் நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அங்கே குன்னூரில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது, அது பிரச்சனை இல்லை, அது போலீஸ் கேட்பாங்க, நம்மகிட்ட ப்ரூஃப் எல்லாமே இருக்குது, நம்மளுக்கு டைம் தான் டிலே ஆகும். ஆனால் இங்கே வந்து இவங்க விட மாட்டாங்க எல்லாத்தையும், ஒரு சிலர் தான் விடுவாங்க. நமக்கு எல்லாத்தையும் செக் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க, எங்கே போகணும்னு. நம்ம கேட்கவே இல்லை, போப்பா அப்படின்ட்டார் நம்ம போலீஸ். கோப்ரோவில் வேறு சார்ஜ் வேறு இல்லை, கரெக்டாக 15% தான் இருக்குது. மசினகுடி போகிற வரைக்கும் தாங்குச்சுன்னா பிரச்சனை இல்லை, அப்புறம் போய் போட்டுக்கலாம் சார்ஜ் வண்டியிலேயே. எங்கே பார்த்தாலும் டிராஃபிக். ரைடர்ஸ் மசினகுடி வந்தாச்சு. அவ்வளோதான், மசினகுடி டவுன் இதுதான். இங்கேருந்து லெஃப்ட் எடுத்து போனோம்னா ரைட் எடுத்து போனோம்னா மசினகுடி ஊருக்குள்ளே போகலாம்.
அதாவது அந்த லோக்கல்ஸ்லாம் இருக்கிற ஏரியாக்குள்ளே போகலாம். இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அங்கே ஒரு லெஃப்ட் எடுத்து போகணும். முன்னாடியே போர்டு வந்துச்சு மசினகுடின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் கேமரா ஆன் பண்ண முடியல, கேமரா கழட்டி பேக்கில் வச்சிட்டேன். இங்கே எங்கே திரும்ப முடியுமோன்னு பார்த்து திரும்பிக்க வேண்டியதான். வர வழியில் ஒரு 20 கிலோமீட்டருக்கு எந்த ஒரு ஊருமே இல்லை, வெறும் ரிசர்வ்டு ஃபாரஸ்ட், டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட், முதுமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பூந்து வந்துட்டுருக்கோம். நான் இது வந்து இவ்வளோ தூரத்துக்கு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வண்டிகள்லாம் நிறையா தான் வருது, யார் வேணால் வரலாம் போகலாம். வண்டிகள்லாம் பிரச்சனை இல்லை, சேஃப்டியெல்லாம் பிரச்சனையே இல்லை, வரலாம், நல்லா இருக்குது. ஓகே ரைடர்ஸ், நான் இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட இந்த ட்ராவல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக வந்து இது வந்து நான் ஃபஸ்ட்டு விலாகுன்றனால ஒரு மாதிரி இருக்கும், அது லைட்டாக ஒரு மாதிரி கோர்வையாக இல்லாமல் இருக்கும். இந்த இது ரைடிங் ஜாக்கெட் போட்டிருக்கிறத காட்டலான்னு பார்த்தா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கேமரா மாட்டியிருந்தால் திருப்பி காட்டியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து காட்ட முடியல, ஏன்னா ஒரு கேமரா தான் இருக்குது. அந்த முன்னாடி ஹேண்டிலில் வந்து ஜாக் வந்து மாட்டியிருந்தால் காட்டியிருக்கலாம். ஓகே, நன்றி எல்லாம். ஓகே ரைடர்ஸ், நான் இதோட வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள்.